உங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கா? பெரும்பாலும் நெஞ்சு சளி இருக்கவங்க மெடிக்கல்ஸில் போயிட்டு டேப்லெட் வாங்கி போடுவாங்க. அது தற்காலிகமாக சரியுமாகவே தவிர முழுவதுமாக குணமடையாது. அதை எப்படி குணப்படுத்தணும்னு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரம் குணமடையும். டிப் நம்பர் 2. இது செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் துளசி, வெற்றிலை, கற்பூரவள்ளி 3 இலைகளையும் தலா சிறிது கொஞ்சம் கொஞ்சமாக சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் இந்த 3 இலைகளையும் போட்டு கொஞ்சம் தேன் கலந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அது சூடு ஆறுனதுக்கப்புறம் குடிச்சிட்டு வாங்க. பெரியவங்க குடிக்கும் போது அதில் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சிறிதளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் உள்ளுக்க ஒரு வாரம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சளி வெளியேறதை நீங்களே கண்டிப்பாக பார்க்கலாம்.